இன்றைக்கி லக்ஷ்மி ஸ்ரீ சமையல் அறையில் மிளகு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எவ்வளோ சட்னி செஞ்சுருப்போங்க, ஆனால் மிளகு சட்னி டிஃப்ரெண்ட்டாக வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து கோல்டு, சளி, ஜுரம் அடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த சட்னி செஞ்சு நம்மளுக்கு இட்லியோடோ சாதத்தோடோ இல்லைன்னா தோசை, சப்பாத்தி எதோடு செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கேஸ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம எண்ணெய் சூடாகட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சிங்க, ரொம்ப வேணாம், கொஞ்சமாக இஞ்சிங்க பாருங்கள் போட்டுடலாங்க. நம்ம எண்ணெயில் நம்ம நிறைய சட்னிங்க செஞ்சுருப்போங்க, ஆனால் மிளகு சட்னி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பசங்களுக்கு கோல்டு, ஜுரம் வர்ற மாதிரி இருக்குது, இரும்பல், அது மாதிரி சளி பிடிச்சிருந்தா கூட இந்த சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கிளைமேட்டுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கினுக்குதுங்க. பூண்டு, இஞ்சி வதங்குதுங்க. இப்போ வந்து நம்ம மிளகு இப்போ போட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கணுங்க. இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சுன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓரளவுக்கு சுருந்துக்குதுங்க. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சமாக வந்து ஒரு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. சீரகங்க 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நம்ம பாருங்கள், எல்லாம் வந்து நல்லா வதங்கியிருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாங்க. இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு சளி, இரும்பல் அது மாதிரி இருந்தோம்னா நம்ம உடனே வந்து இந்த மிளகு சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாங்க. சாதத்தோட, இட்லி, தோசை, சப்பாத்தியோடவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. தக்காளி போட்டு ஓரளவுக்கு வதங்கினோடனே தேங்காய்ங்க, கொஞ்சமாக தேங்காய் எடுத்து நம்ம தேங்காய் போட்டுக்கலாங்க. தேங்காயும் நல்லா வதக்கணுங்க. ஏன்னா இந்த தேங்காய் நல்லா வதக்கணுன்னா சட்னி வந்து ஒரு 4-5 நாளைக்கு கூட நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாங்க. ஆனால் தேங்காய் வந்து பச்சை தேங்காய் போட்டோம்னா நம்ம சீக்கிரம் கெட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் நம்ம நல்லா வந்து இந்த எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா வந்து சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சுங்க. பாருங்கள், தக்காளியும் நல்லா இதில் வந்து மசிஞ்சிச்சுங்க. நல்லா இந்த சூட்டுக்கே வந்து நல்லா மசிஞ்சிச்சுங்க. பாருங்கள், இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சுட்டு அப்புறமா என்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஆறின உடனே நான் மிக்சியில் எடுத்து போட்டுக்கிறேங்க. மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சினதில்லாங்க. அதுக்கு முன்னே வந்து மிக்சியில் போடும்போது ஒரே ஒரு பிஞ்சு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. வெல்லம் சேர்த்து இப்போ அரைச்சின்னு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம அரைச்சின்னு வந்துட்டோங்க. இது மாதிரி தான் நாங்கள் நைஸாக அரைக்கணும். பாருங்கள், அரைச்சின்னு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம தாளிக்கலாங்க. கேஸ் பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுருக்காங்க. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம பாருங்கள், கடுகு போட்டுக்கலாம். நம்ம இது பொரியட்டும். பாருங்கள், கடுகு பொரிஞ்சோடனே 2 காஞ்ச மிளகாய் இது மாதிரி நம்ம கிள்ளி போட்டுக்கலாங்க. அடுத்தது கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அரைச்சி வச்சதை நம்ம போட்டுக்கலாங்க. நம்ம மிக்ஸி அலம்பி நம்ம ஊற்றிக்கலாங்க. நம்ம வந்து உப்பு வந்து முதல் வந்து வதங்கும் போது போட்டதோடு சரிங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம உப்பு போட்டுக்கணுங்க. நான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து இட்லிக்கு தான் இந்த சட்னி செஞ்சுருக்கேங்க. கிளைமேட் வந்து எங்கள் ஊரில் வந்து ரொம்ப இதுவாக இருக்குதுங்க. மழை பெஞ்சுன்னு எல்லாருக்கும் வந்து தொண்டை வந்து
கட்டிகிட்டு இருக்குதுங்க. அதனால் வந்து நான் வந்து இட்லிக்கு வந்து இந்த சட்னி செஞ்சுருக்கேங்க. நீ தோசைக்குனாலும் செய்யுங்க, சப்பாத்திக்கு சாதத்தோடு கூட செய்யுங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த சட்னி. ஒரு டைம் எப்படி இருக்குதுன்னு செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. ஏன்னா இது நம்ம வதக்குறோன்னா முதலே வதக்கிட்டோங்க. திருப்பி 2வது முறை நம்ம நல்லா வந்து வதக்கிட்டோம்னா 4-5 நாள் ஒரு வாரம் கூட வச்சுருந்து சாப்பிட்லாங்க. நம்ம கெட்டு போகாதுங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. மிளகு சட்னி இது வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோடு நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லிக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து தண்ணியாக வேணும்னாலும் தண்ணியாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் நான் எனக்கு வந்து இந்த கெட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.